ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் கற்பூரவள்ளி கஷாயம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த கஷாயம் செய்கிறதுக்கு கற்பூரவள்ளி இலை, மிளகு, சீரகம், சுக்கு, இஞ்சி, பட்டை, கிராம்பு இது எல்லாத்தையும் உரலில் வச்சு தட்டி சேர்த்துக்கலாம். ஒன்றா ஒரு பாத்திரம் எடுத்து 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி லேசாக சூடேறினதும் இந்த தட்டி வச்ச பொருள் ஒன்றா சேர்த்துக்கலாம். இந்த கஷாயம் ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு கொதிக்க வச்சிடலாம். இந்த கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. ஒரு ஃபில்ட்ரு வச்சு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இதை இந்த கற்பூரவள்ளி கஷாயம் சளி இருமலுக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களும் குடிக்கலாம். நீங்களும் இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.